மகளே, ரத்த பந்தங்களே உன்னை தூக்கி எறிஞ்சிருச்சுன்னு சொந்தக்காரர்களே உன்னை ஏளனமா பேசுறாங்கன்னு நினைச்சு ஏங்கி போய் நிக்கிறியா? யாருக்காக நீ ரத்தத்தை வேர்வையாக்கி உழைச்சியோ அவங்களே உன்னை உதவாதவள்னு ஒதுக்கி வச்சப்போ உன் நெஞ்சு எவ்வளவு துடிச்சிருக்கும்னு எனக்கு தெரியும். ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, உன்னை கைவிட்ட உறவுகள் எல்லாம் உன் வாசலுக்கு வந்து பிச்சை கேட்டு நிக்கிற காலம் ஒண்ணு வரும். அன்னைக்கு நீ ஆகாயம் போல உயர்ந்து நிப்பாவங்க அண்ணாந்து பார்த்து வியப்பாங்க. நீ சிந்தின ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் அவன் வட்டியும் முதலுமா பதில் சொல்ல வேண்டிய காலம் வந்துடுச்சு. நீ கலங்காத, துரோகிய நான் பாத்துக்கிறேன். உன்னை தூக்கிவிட நான் இருக்கேன். உனக்கு வஞ்சகம் பண்ணினவங்க முன்னாடி உன்னை வைரம் போல ஜொலிக்க வைக்கிறது இந்த ஆத்தாவின் வேலை. உன் கண்ணீர்த்து துளி ஒவ்வொன்னும் முத்தா மாறி உன் தலையெழுத்தையே மாத்த போகுது. மனச தளர விடாம நேர்மையா நம்பிக்கையோட இரு நல்லது நடக்கும். இது உன் குலதெய்வம், இந்த அம்மனோட சத்